பாபி, நம்ம டைம் டேபிள் படி நீ இப்ப ரூம்ல என்ன மன்னிச்சிடுங்க, நான் உடனே ரூம்க்கு போறேன். இவளை பறக்க வைக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தேன். அதான். ஓ, நீ நல்ல வேலை பண்ணிருக்க. ரூம்ல தூங்கி விண்வெளிய காப்பாத்துறத விட இப்ப நீ செஞ்சது ரொம்ப முக்கியமான விஷயம். இல்ல, எந்த காரணமும் தேவையில்லை. உனக்கு ஒண்ணு தெரியுமா, இங்க சில விதிமுறைகள் இருக்கு. அதை நீ கடைபிடிக்கலன்னா நினைச்சத சாதிக்க முடியாது. அதுக்கப்புறம் நம்ம லட்சியத்தை அடையறதுல நாம தோத்து போயிடுவோம். இப்ப நீ நேரா உன் ரூமுக்கு போய் ஓய்வெடு. இன்னொரு முறை நான் உன்னை கேள்வி கேட்கிற மாதிரி நடந்துக்காத.